ஹாய் காய்ஸ், இதான் நம்ம சேனல் டிஎன் 63 நல்ல மீடியா. இதான் நம்ம சேனலோட ஃபஸ்ட் வீடியோ. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி தான் நம்ம போகிற வீடியோ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோலாம் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்ன சாப்பாடு சொல்லுவார் சூர்யா, சொல்லுங்கள். 5 ஆஃப் ஆயில், ஆளுக்கு 5 ஆஃப் ஆயில் இருக்குது, 3 புரோட்டா இருக்குது, 2 சிக்கன் ரைஸ் இருக்குது, ஆளுக்கு ஒரு சிக்கன் ரைஸ் இருக்குது. இன்றைக்கி வெறித்தனம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து 2 இயற்கை சேலஞ்சு யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். டைமர் ஆன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், டைமர் பார்ப்போம். நான் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆஃப் எடுத்து உள்ள போட போகிறீங்களோ? சாப்பாடு வெறித்தனமோ? யாரும் ஃபஸ்ட் அப்புறம் தெரியல. ஜெயிக்க கூடாது, சப்ஸ்கிரைப் பண்ணுப்பா. இப்போதாப்பா அடுத்த வீடியோவில் அவர் ஜெயிப்பார். நீங்கள் நம்ம காட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிருக்கேன். அப்போ நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ முன்னாடி சொல்லலாம். அதெல்லாம் லைக் பண்ணிருக்கோம், லைக் பண்ணிருக்கோம். இதெல்லாம் ஃபஸ்ட் வீடியோ. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு கேமரா அதிகமாக ஷேக் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஃபஸ்ட் வீடியோ டைமர் 2 நிமிஷம் 50 செகண்ட் பேசலாம். என்ன ஒரு அப்டேட் இருக்கு? பரோட்டா கரெக்டாக இருக்கு. தலைவரி ஆம்லேட் எடுத்து போட்டு விடுங்க வாயில். முடிஞ்சிடா நல்லா இருக்காரப்பா. எலும்பு சிக்கிருச்சா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்க்க ஆள் சின்ன மெம்பர் இருக்காரு. 5 சிக்கன் இருக்கும், சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள பார்த்து எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். டைமர் வந்து 6 நிமிஷம் போயிடுச்சு. சூர்யா முடிச்சு விடுறோட தலைவர் வந்து ஆம்லேட் வச்சுருக்காங்க.
வீடியோ வந்து நம்ம எப்போ போடலாம்னு சொல்லுங்கள். வீடியோ பண்ணுறது சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் போக முடியும். உங்களுடைய ஆதரவை தாருங்கள். ஆல்பர்ட் ஏதாவது சொல்லுங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஃப்ரெண்ட் எனக்கு அடுத்தடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். நானும் கொஞ்சம் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஓடிக்கிறக்காங்க தெரியல. ஓடுது. ஆல்பர்ட் சொல்லுங்கள். ஆல்பர்ட் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அமைதியாக இருக்கீங்க, முடியலை, பேச முடியலை. சூர்யா முடிச்சிட்டாரு. 11 நிமிஷம் 20 செகண்டு. கேட்பீங்க என்னடா செகண்ட்ஸ் மட்டும் டைமர் மட்டும் கொஞ்சம் கூட ஒரு வீடியோ கம்மியாக இருக்குன்னு. ஏன்னா நான் இடையில கட் பண்ணி எடுத்துருப்பேன். ஏன்னா கை வலிக்கும்ல, கேமரா பிடிச்சிக்கிட்டே இருக்கல, அதனால் முடிச்சிட்டாரு. டக்குன்னு லேட் ஆயிடுச்சு. சூர்யாவா ஆல்பர்ட்டா? ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. இப்போ யார் கஷ்டப்பட மாட்டோம். சூர்யா தான் வந்து போய்க்கிட்டு இருக்காரு மிக வேகத்தில். ஆல்பர்ட் ஜாம் இருக்குது. சாஸ் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் சூர்யா முடிச்சிட்டாரு. சூர்யா வெற்றி பெற்று விட்டார் போட்டியில். 12 நிமிஷம் 59 செகண்டு சூர்யா சாப்பிட்டுருக்காரு. ஆல்பர்ட் சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் வந்து ஆல்பர்ட் சிங்பார் வைக்க மாட்டாங்க சொல்லி கமெண்ட் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் ஆல்பர்ட்டுக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.